அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி ஃப்ரீ மெஹந்தி கிளாஸ் டே 11ல் வந்து நம்ம வந்து அனிமல்ஸ் பேர்ட்ஸோட அவுட்லைன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீகாக் டிசைன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 6 போட்டுக்குங்க. 6 போட்டு அதோட எண்டில் இருந்து வளைச்சி கொண்டு வந்து நீங்கள் வந்து 6ஓட ஃபேஸ் எங்கே முடியுதோ அதுக்கு நேராக நீங்கள் வந்து கொண்டு வரணும். கீழே அதோடய பாடியை கொண்டு வந்துட்டு லீஃப் மாதிரி அதோட ஃபெதர் போட்டுக்குங்க. லீஃப் டிசைன் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி அதோட ஃபெதர் போட்டுக்குங்க. போட்டு மேலே பார்த்த மாதிரி இந்த லீஃப் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்குது, ஓகேங்களா? அதோட ஃபெதர் அதே மாதிரி கீழே கொண்டு வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் சின்னதாக நோஸ். நெக்ஸ்ட் டிசைன் அதே மாதிரி தான், அது ஆப்போசிட் சைடில் நம்ம போடுறது. இந்த சைடில் போடுறது வந்து ஆப்போசிட் சைடாக போடுறது. 2 சைடுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இப்போ நம்ம ஹேண்டுக்கெலாம் போடுறோம்னா ஒன் சைடுக்கும் அனதர் சைடும் போடும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக வரும். வீடியோ பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி பீகாக் டிசைன். இது வந்து அதோட ஃபெதர் வந்து மேலே பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ஃபெதர் வந்து கீழே பார்த்த மாதிரி வருது. கீழே பார்த்த மாதிரி வந்து அதோட டெய்ல் எதுவும் கீழே பார்த்த மாதிரி. நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து இதில் வந்து டபுள் சைடு பீகாக் வந்து நேராக இருக்க மாதிரி டபுள் சைடு ஃபெதர்ஸ் விரிச்சு இருக்க மாதிரி ஒரு டிசைன். ஒன் சைட் போட்டு அதே மாதிரி சேம் அதர் சைடில் பாடியிலேருந்து ஜாயிண்ட் ஆகி வர மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து பேரட் டிசைன் கீழே. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி சர்க்கிள் போட்டு அதோட பாடி ஃபஸ்ட்டு வால் வரைஞ்சிக்கணும். ரெக்கை வரைஞ்சிட்டு அதோட பாடி பார்ட்டு இந்த மாதிரி வரைஞ்சிட்டு குட்டி நோஸ் கொடுத்துக்கோங்க. நோஸ் கொடுத்துட்டு அதோட இறகு ஃபெதர்ஸு கீழே நேராக பெருசாக இழுத்து விடுங்க. கண் வந்து குட்டியாக ஒரு டாட் வச்சுடுங்க. இதான் நார்மலாக அவுட்லைன் மட்டும். இது ஒரு பேர்ட்ஸோட அவுட்லைன்ஸ். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் வரைகிறது. ஃபஸ்ட்டு சர்க்கிள் போட்டுக்குங்க. அடுத்து அதோட ஃபெதர், அடுத்து பாடி பார்ட் கொடுத்து அதோட நோஸ், அடுத்து ஃபெதர், டெயில் ஃபெதர். இந்த மாதிரியும் போடலாம், அப்படியும் போடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்வான் டிசைன். ஸ்வானோட அவுட்லைனு. ஸ்வான் இதோட வந்து வாய் பகுதி வந்து ஒரு பாஷ் ஷேப்பில் கொண்டு வாங்க. நீட்டமாக கொண்டு வந்து இது வந்து பீகாக் எப்படி நம்ம ஃபெதர் கொண்டு வந்தோம் லீஃப் மாதிரி, அதே மாதிரி கொண்டு வரணும். ஹாஃப்லேருந்து எடுத்து கொண்டு வாங்க. லைனாக இந்த மாதிரி கொண்டு போடுங்க. மேலே ஒன்று கீழே சைடில் ஒன்று கொடுத்து பா ஷேப்லேயே அதோட மூக்கும் இருக்க மாதிரி, அதோட பீக் அதே மாதிரி பா ஷேப்பில் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கண். நெக்ஸ்ட்டு பீகாக் டிசைன். இது பீகாக்கோட பாடி போட்டுக்கோங்க. பாடி போட்டு அதோட ஃபெதர் நல்லா இறகு பெருசாக போடுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அதோட எண்டு முடியுது பாருங்கள், பாடியோட எண்டு, அதுலேருந்து கொண்டு வந்து வளைச்சி மாதிரி கொண்டு வந்துங்க. அதே மாதிரி இந்த சைடாக
அட்டாச்மெண்ட் வந்து ரெண்டு ஜாயின் பண்ணிடுங்க. இது ஒரு டைப்பு. அகைன் கண், ஃபேஸு, ஃபெதர், பாடி ஃபுல்லாக வரைஞ்சிட்டு இந்த ஷேப் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் மாதிரி கீழே வந்து நம்ம வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வருதுங்களா, இதில் வந்து ரவுண்ட் ஷேப்பாக கொண்டு வருது இதோட ஃபெதர், லாங் ஃபெதராக. நெக்ஸ்ட்டு பேரட் டிசைன். பேரட் டிசைன் வந்து நம்ம வந்து திக் டிசைனாக எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஐஸ் வந்து ஒட்டக்கூடாது, ஐஸோட பாடி வந்து ஒட்டக்கூடாது, ஃபெதரும் ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் கொண்டு போடணும். இதே மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு கலரிங் பண்ணிவிட்டு ஐஸ் கொடுத்துட்டு அதோட பீக்கு கீழே வந்து எனக்கு அங்கே எதுவும் நல்ல ஸ்பேஸ் இல்லாதனால கொஞ்சம் வச்சு போட்டேன். அடுத்த டிசைன் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி பேரட் இன்னொன்று போட்டு காட்டுறேன். ஐஸ் கொடுத்துட்டு அதோட பாடி, ஃபெதரு, தென் பாடி. இது வந்து மூணுமே ஜாயிண்ட் ஆகக்கூடாது ஒன்றோட ஒன்று. இது ஒரு